friends, welcome back to my channel. So இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா vlog தான். vlog 3 நினைக்கிறேன். லாஸ்ட் வீக்கெண்ட் ரெண்டு vlog actually எடுத்தேன். கண்டிப்பா இந்த வீடியோ வரதுக்கு முன்னாடி அந்த ரெண்டு வீடியோவும் வந்திருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து vlog 3 வீக்கெண்ட் தான் கொஞ்சம் எனக்கு ஈஸியா இருக்கு. ஸோ அதனால நான் வீக்கெண்ட் தான் மோஸ்டா எடுக்கிறேன். இன்னைக்கு மார்னிங் வந்து பாத்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் தோசை வந்து முடிஞ்சாச்சு. ப்ளஸ் இன்னைக்கு வீடியோ வந்து பாத்தீங்கன்னா மோஸ்டா நான் உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து காமிக்கிறேன். நான் எவ்வளவு வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், எதெல்லாம் இன்னும் பண்ணவே இல்லை அப்படின்றது. ஏன்னா போன வீடியோவில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க, நான் ஒரு பேண்ட்ரி ஒரு சின்ன 2 ஷெல்ஃப் மட்டும் நான் ஆர்கனைஸ் பண்ணேன். ஸோ இன்னும் சில கிச்சனில் வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது, சிலதெல்லாம் குட், சிலதெல்லாம் நாட் ஸோ குட். அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்னொரு விஷயம், லைக் கிச்சன் வந்து மெஸ்ஸியாக இருக்குது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே அது ரொம்ப ரொம்ப காமன் தான். ரொம்ப வந்து கான்ஷியஸாக இருக்க வேண்டாம், வீடியோக்காக ரொம்ப அப்படியே பலன்னு இருக்கணும்னு கான்ஷியஸாக நம்ம இருக்க வேணாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜென்ரலாகவே என்னோட கிச்சனை வந்து நான் கொஞ்சம் நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணுவேன். பட் ஒன்றுமே இல்லாமல் ரொம்ப அப்படியே வந்து பளிங்கு மாதிரி தொடச்சி அப்படி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக வந்து இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள் எப்படின்ட்டு. ஏன்னா எல்லார் வீட்லேயுமே வந்து கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பெஷலி சமைச்சு முடிச்ச அப்புறம் ரொம்ப மெஸ்ஸியாக தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதனால தான் நான் எதுவுமே லோட் பண்ணல. டிஷ்வாஷரில் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு கிச்சன் பார்த்துலாம் என்னென்ன மாற்றணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்ட்டு. ப்ளஸ் எது வேணுமோ நம்ம முடிஞ்சால் இன்னைக்கு போய் வாங்கிட்டு வரலாம், எதெல்லாம் கிடைக்குது அப்படின்றத பார்க்கல. லஞ்ச் ரொம்ப ரொம்ப சிம்பிள். எவ்ரி வீக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து ஒரு நாள் வந்து இந்த லஞ்ச் தான் இருக்கும். நான் இவ்வளோ பில்டப் கொடுக்குறேன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான். இப்போ குக்கர் வந்து சைடில் வந்து வச்சுருக்கேன். வெறும் சாதம் வந்து, ஏன்னா அது கொஞ்சம் நல்லா ஆறுனா தான் நல்லாயிருக்கும் தயிர் சாதம் கலக்கிறதுக்கு. ஏன்னா தாளிச்ச தயிர் சாதம் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து முன்னாடியே வச்சு ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா ஆறிடும். இப்போ நான் கடைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே நல்லா ஆறிடும். வந்தோடனே ஜஸ்ட் தாளிச்சு கொட்டி நம்ம வந்து கலந்தோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும் தயிர் சாதம். எனக்கு சுட சுட சாப்பிட்றதோட கொஞ்சம் ஆறுனா தான் நல்லாயிருக்கும் இந்த மாதிரி தயிர் சாதம்லாம். சைட் டிஷ் நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஊறுகாவும் இருக்குது வீட்டில், வந்து எலுமிச்சம்பழம் ஊறுகாய் இருக்குது. ஸோ அதுவும் கிளாசிக் காம்பினேஷன். ஸோ என்னத்தை நான் வந்து சைட் டிஷ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காமிக்கிறேன். அதே மாதிரி கிச்சனை நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வியூ காமிச்சிடுறேன். ஓகே, இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா தோசை பண்ணிவிட்டு அந்த கல் சூடாக இருக்கிறதுனால நான் இன்னும் எடுத்து வைக்கலை. ஸோ இதில் வந்து லைக் சாதம் வச்சுருக்கேன், இன்னும் இது வரல, விசில் வரலை. ஸோ அதனால் அந்த சவுண்டு தான் உங்களுக்கு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான் பேசும்போது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ். நான் வந்து தயிர் சாதம் பண்ணாலும் சரி, என்ன பண்ணாலும் கண்டிப்பாக ஒரு ப்ரோட்டீன் வந்து இருக்கணும். ஸோ இது வந்து மேலே நான் கேரட் போட்டிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா காராமணி சுண்டல். ஸோ காராமணி சுண்டல் தான் பண்ணியிருக்கேன் தேங்காய் போட்டு. மேலே வந்து ஃப்ரெஷ்ஷாக கேரட் வந்து கிரேட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இது கொஞ்சம் நிறையவே பண்ணியிருக்கேன். ரீசன் என்ன, ஆரியாவுக்கு ஃபஸ்ட்டு நெய் ஊற்றி இதை பிசைஞ்சு கொடுத்துருவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். நார்மலாக நீங்கள் சுண்டல் மாதிரி வேக வச்சுட்டு அதில் வந்து கடுகு உளுத்தம்பருப்புலாம் போட்டு தாளித்து போட்டு அந்த சுண்டலை ஆட் பண்ணி தேவையான நீங்கள் பவுடர்லாம் போட்டுக்கலாம். நான் வெறும் சில்லி பவுடர், கொஞ்சமாக பெப்பர், அதுக்கப்புறம் வந்து தனியா பவுடர், இது 3 தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் போட்டு கலரிட்டு லாஸ்ட்டாக மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி மேலே வந்து இந்த மாதிரி வந்து கிரேட் பண்ணி போட்டுருவேன் நான். கேரட் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். இதுவும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். ப்ளஸ் இதோட டேஸ்ட்டும் நல்லா என்ஹான்ஸ் ஆகும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ஆனியன் கூட மேலே வந்து பச்சையாக சேர்த்துக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். ஸோ ப்ரோட்டீன் மஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன சமைச்சாலும் அதில் ப்ரோட்டீன் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ தயிர் சாதம் எடுத்தாலும் தப்பு கிடையாது, பட் ஆனால் ப்ரோட்டீன் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அதனால் இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிள் லஞ்ச் தான். ஏன்னா நேற்று நைட்டு ஹெவியாக இருந்ததுனால இன்றைக்கி நாங்கள் வந்து சிம்பிளாக முடிச்சிட்டோம். ஸோ கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இந்த பேண்ட்ரி தான் நம்ம அன்றைக்கி ஆர்கனைஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கா? கீழே இருக்கிற பேண்ட்ரி தான் ஆர்கனைஸ் பண்ணோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிச்சதுலாம் ஓரளவு க்ளீனாக தான் இருக்கும், ரொம்ப மெஸ்ஸியாக இல்லை. பட் ஆனால் நான் இன்னும் இதெல்லாம் வந்து லோட் பண்ணலை டிஷ்வாஷரில். இங்கே பாருங்கள், சாப்பிட்டதெல்லாம் அப்படியே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லோட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு லோட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே டீ மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம டிஷ்வாஷரில் போட முடியாது. நான் குடிச்சு முடிச்சுட்டு அப்படியே வாஷ் பண்ணி வச்சுட்டேன். நான் சொல்கிறது வந்து இது வந்து டிஷ்வாஷரில் போட முடியாது. இது போட முடியும், பட் ஆனால் இதை நான் இன்னும் யூஸ் பண்ணலை, ஜஸ்ட் தண்ணி குடிச்சிட்டு அப்படியே வச்சது அது. ஸோ டிஷ்வாஷரில் லோட் பண்ணிடலாம் இன்றைக்கி. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்வாஷரில் ஃபஸ்ட்டு லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கிச்சனில் வந்து எதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன், என்ன ஐட்டம்ஸ் நான் வாங்கினேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, இது வாஷ் பண்ணி போடணுமா அப்படின்ட்டு. நான் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வாஷ் பண்ணுறது கிடையாது. இதை ஜஸ்ட் தண்ணி வந்து எடுத்துட்டு நான் அப்படியே தான் போடுறேன்.
ஸோ இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டீ பாத்திரம் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி, நான் வெறும் தண்ணி தான் ஊற்றி வச்சுருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இப்போ இந்த டீ பாத்திரம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நான் தண்ணி ஊற்றி வச்சுருவேன். எப்பயுமே வந்து ட்ரையாக வைக்க மாட்டேன் டீ பாத்திரம்லாம். ஸோ இது அப்படியே நீங்கள் உள்ளே வைக்கலாம். நான் உங்களுக்கு நாளைக்கு மார்னிங் கண்டிப்பாக ஷூட் பண்ணுறேன் இந்த டீ பாத்திரம் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது அப்படியே நீங்கள் உள்ளே லோட் பண்ணிடலாம். ஸோ இது எல்லாம் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்ன மாதிரி கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பூன் வைக்கிறது இருக்குது. ஸ்பூன் கரண்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் வச்சிடலாம். ஸோ அவ்வளோதான், லோட் பண்ணியாச்சு. வேறு எதுவும் இல்லை இங்கே லோட் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லோட் பண்ணியாச்சு. ஸோ இந்த இடம் வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இந்த இடம் வந்து க்ளீனாக இருக்குது. ஸோ நான் நெக்ஸ்ட்டு நம்ம லஞ்சுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே உள்ளே லோட் பண்ணிடலாம். ஸோ நான் வந்து இப்போதைக்கு நான் ஐக்கியாவில் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது வைக்கிற மக்ஸ் வைக்கிற இந்த ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நம்ம சூடாக ஏதாவது சமைச்சோன்னா அதை ஜஸ்ட் இது மேலே வச்சுக்கலாம், கீழே வைக்கிறதுக்கு பதிலாக. ஸோ அதுக்கு இது வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ஒன்று வந்து சுகர், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா சால்ட். இது வந்து டீக்கு வாங்கியிருந்தேன். இது நல்லாயிருக்கும் ஆக்சுவலி. நான் உங்களுக்கு போன வாட்டியே காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். இது வந்து டீக்கு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி. எனக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு வாட்டி பிடிக்கணும்னு கிடையாது. இதில் மார்னிங் வந்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு பிடிச்சி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குக் பண்ணும் போது இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று. அதுக்கப்புறம் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் காஃபிக்கு வாங்கியிருந்தது. என்னோடய பிளாக் காஃபி வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நான் செய்வேன். நான் இது ஒரு வாட்டி உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் எப்படி பிளாக் காஃபி பண்ணணும்னு. ரொம்ப சிம்பிள் தான் ஆக்சுவலி. ஸோ நான் ஈவினிங் நான் செஞ்சேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஸோ இது ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் இது உங்களுக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், லைக் டிஷ்யூ ஸ்டாண்ட். இது அப்புறம் இந்த மாதிரி நான் நிறையா வாங்கியிருந்தேன் ஆக்சுவலி. இது ஒன்று, அப்புறம் இந்த பிளான்ட் ஒன்று, இதெல்லாம் வாங்கியிருந்தது. அப்புறம் வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த இடம் தான் இப்போ நான் இன்னைக்கு ஆர்கனைஸ் பண்ணலான்னு இருக்கேன். இதில் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு என்ன இருக்குன்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலி என்னன்னா இந்த ஒரு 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 இடம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுது. ஏன்னா கட் பண்ணுறது, நம்ம சமைச்சதை எடுத்து வைக்கிறதுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். ஏன்னா நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னா இங்கே பக்கத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுட சுட எடுத்து வைக்க முடியாது. ஸோ இங்கே ரொம்ப கிளம்ஸி ஆகிடும். ஸோ நான் இப்போ இங்கே வந்து லைக் கட் பண்ணுறேன் அப்படின்னா நம்மளுக்கு இங்கேயும் வைக்க முடியாது. ஸோ எனக்கு வந்து இந்த ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றுமே இல்லாத மாதிரி இருக்கும். ஏன்னா இன்றைக்கி தான் கிராசரி வாங்கணும். சாட்டர்டே தான் மோஸ்ட்டாக நாங்கள் வாங்குவோம். இதில் வந்து வெங்காயம் மட்டும் இருக்குது பாருங்கள். பட் ஆனால் வந்து இதில் ஃபுல்லாக பூண்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இது கோகோனட்டு, அதுக்கப்புறம் வந்து மெயினாக வந்து உருளைக்கிழங்கு, அந்த மாதிரி திங்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, அது எல்லாமே இங்கே ஃபுல்லாக கவர் ஆகிடும். நான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன் கிராசரி அப்படின்னா இது ஃபுல்லாக கவர் ஆகிடும். ஸோ எனக்கு இந்த ஸ்பேஸ் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஹாரிசான்டலாக அப்படியே நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதோட நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து வெர்டிகலாக ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய வந்து ஸ்பேஸ் வந்து நம்மளால சேவ் பண்ண முடியும். ஸோ அதுதான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன். போய் பார்க்கலாம் இன்னைக்கு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி கிடைச்சது அப்படின்னா நம்மளுக்கு இந்த மூணுத்தையுமே நம்ம எடுத்துட முடியும். எடுத்துட்டு மேபி ஒரே ஒரு இதுவாக வச்சுட்டு மிச்சது ஒன்று மட்டும் வந்து வேணா ஃப்ரூட்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிளான் இப்போ இப்போதைக்கு அதுதான் பண்ணியிருக்கேன். என் கூட நீங்களும் வாங்க கிடைக்கு பார்க்கலாம் என்ன கிடைக்குது அப்படின்ட்டு. அந்த மாதிரி வெர்டிக்கல் ஸ்பேஸை யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது ஆர்கனைசர் இருந்ததுன்னா நம்ம வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து நான் வந்து சிலது வாங்கியிருந்தேன், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இது வந்து மாவுக்கு நான் வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஐக்கியாவில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து கிரேட்டட் கோகோனட்டு, இது வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கின கறி லீவ்ஸ், இது வந்து நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன் காய வச்சு இது பண்ணி கொண்டு வந்த கறி லீவ்ஸ் இது. ஸோ கருவேப்பிலை. ஸோ அவ்வளோதான். ஃப்ரிட்ஜும் நான் இன்னும் பெருசாக ஆர்கனைஸ் பண்ணலை. இனிமேட்டு தான் ஆர்கனைஸ் பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு ஏதாவது ஆர்கனைசர் தேவை அப்படின்னா நான் வாங்கினேன் அப்படின்னா கவர் பண்ணுறேன் உங்களுக்கு. ஃப்ரிட்ஜு வந்து க்ளீனாக தான் இருக்குது. ஸோ இதில் வந்து ப்ராப்ளம் எதுவும் இல்லை. அதேமாதிரி நீங்கள் யோசிக்கலாம் என்னப்பா மிக்சிலாம் எங்கே அப்படின்ட்டு. ஸோ நான் மிக்சிலாம் வந்து மோஸ்ட்டாக உள்ளே வச்சுருவேன். ஜார்லாம் பாருங்கள் இங்கே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து நான் வந்து மிக்சி வந்து கீழே வச்சுருவேன். ஏன்னா நான் வந்து எப்போ தேவையோ அப்போ மட்டும் எடுத்து நம்ம பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து இது பண்ணணும்னு அவசியம் கிடையாது இல்லையா? இப்போ பார்த்திங்கன்னா மிக்சி ஜார் அங்கே இருக்குது.
இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு டிப் யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஒரு ஸ்டெயின்ஸ் வந்திருக்கு பார்த்தீங்களா, இது எதோடதுன்னா நம்ம தோசைக்கல் இருக்கு இல்லையா இரும்பு, அது இதில் வச்சா இந்த மாதிரி ஸ்டெயின் வருது. இது ஆக்சுவலி நான் முன்னாடி யோசிச்சிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஒரு ஷீட் மாதிரி வச்சு இதுக்கு மேலே தான் வைக்கிறேன் ஆக்சுவலி. ஸோ ஓரமாக அந்த பக்கம் இந்த ஷீட்டை வச்சுட்டு இப்போ நான் இங்கே கேஸில் இருக்கிறதுனால நான் எடுத்து வைக்கல, அதை ஆறின உடனே வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே வச்சுட்டு அப்படியே அந்த ஓரமாக வச்சுருவேன். ஸோ தட் அந்த ஸ்டெயின் வந்து உங்களுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ இது மட்டும் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணணும். இது ஸ்டெயின் ரிமூவர் வந்து ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மட்டும் ரிமூவ் பண்ணணும் ஸ்டெயின். பட் மிக்ஸி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வச்சுருக்கேன் நான். ஓகே தான், ஓரளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வரலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் வந்து நான் கொஞ்சம் தான் வாங்கியிருக்கேன். ஸோ இது எல்லாமே நட்ஸு நான் அன்றைக்கி வாஷ் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இப்போ நட்ஸ். அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் செஞ்ச குழம்பு பொடி அதெல்லாம் இந்த பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே ட்ரை ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸு. மேலே வந்து பார்த்திங்கன்னா டிஷ்யூ, அதுக்கப்புறம் வந்து பேக்ஸு அதெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் பொடி அந்த என்னென்னலாம் நம்ம வந்து பவுடர் ஸ்பைசஸ் ஆட் பண்ணுவோமோ அது இதில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதெல்லாம் இதை வச்சுருக்கேன். இது ரெண்டுமே எங்கே போனாலும் நான் எடுத்துகிட்டு போயிடுவேன். மற்றபடி வேறு எதுவும் இந்த கிச்சனுக்கு இப்போதைக்கு நான் பிளான் பண்ணல. ஏன்னா கொஞ்சமாக பிரித்து பண்ணலாம். ஒரேடியாக நிறைய திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு அதை நம்ம எங்கே வைக்கணும்னு தெரியாமல் நம்ம கஷ்டப்படுவோம். நீங்கள் அப்படி பண்ணுவீங்களான்னு யோசிங்க. அட் அ டைம் மொத்தமாக ஆர்டர் போட்டுட்டு நிறைய வாங்கிடுவோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கிளம்ஸியாக ஆகிடும் உங்கள் கிச்சனே, நிறைய இடம் இல்லாத மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஏரியாவாக நீங்கள் ஃபஸ்ட்டு வச்சிங்க அப்படின்னா ஓகே இங்கே ஸ்பேஸ் இருக்குது, அப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன ஐட்டம் வாங்கலாம், ஓகே இங்கே ஸ்பேஸ் இருக்குது நம்ம வாங்கலாம், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு தாட் வரும். ஸோ அதை தான் நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்து ஐக்கியாவில் வந்து இன்னும் கொஞ்சம் திங்ஸ் நான் வாங்கியிருந்தேன். இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருப்பேன். இது பாருங்க, இதில் வந்து ஜஸ்ட் அந்த கவர்ஸு, அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுற அந்த இது பேர் என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியல, ஸ்பாஞ்ச் கிளாத், கரெக்ட் ஸ்பாஞ்ச் கிளாத்து, அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ ஃபைபர் கிளாத்து, இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நம்ம வந்து செட்ரேட் பண்ணி வச்சோன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ கீழேயும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். அதில் ஃபுல்லாக கிளிப்ஸுங்க. ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த கிளிப்ஸ். எத்தனை பேருக்கும் பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஐக்கியாவில் பயங்கர யூஸ்ஃபுல். எஸ்பெஷலி உங்ககிட்ட கண்டெய்னர்ஸ்லாம் இல்லை அப்படின்னா அப்படியே கவரில் நீங்கள் அப்படியே வந்து கிளிப் பண்ணி வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் கடைக்கு கிளம்புவோம் மோஸ்ட்டாக. ஸோ நான் உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஷூட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏதாவது ஆர்கனைசர் கிடச்சிது அப்படின்னா ஷூட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மெயினாக இந்த ஏரியா நான் இப்போ காமிச்ச ஏரியாவை எப்படி வந்து அந்த ஸ்பேஸ் சேவிங் பண்ணலாம், லைக் வெர்டிக்கல் ரேக் மாதிரி ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நைட் நான் டிஷ்வாஷர் போடும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். லைக் எல்லாமே ஹோல் டே வந்து என்னென்ன பாத்திரம் இருக்கோ அது எல்லாமே நாங்கள் உள்ளே போட்டுட்டு ஆன் பண்ணுறது, மார்னிங் வந்து அது எப்படி இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இந்த டிஷ்வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா பாஷோடது, அந்த பிராண்டோட தான் இது. சோஃபார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி நாங்கள் வந்ததுலேருந்து டெய்லியே வந்து டிஷ்வாஷர் தான் போட்டுட்ருக்கோம். வீட்டில் வந்து என்னைக்காவது சமைக்கலை, லைக் வெளில போயிட்டோம், வெளில சாப்பிட்டு வந்தோம், ஒரு 4-5 பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நாங்களே தேய்ச்சிருவோம். ஏன்னா இல்லைன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் வந்து வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கையிலே தேய்ச்சிருது. பட் டிஷ்வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி வாட்டர் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மி அப்படிதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் உங்களுக்கு முடிஞ்சதுன்னா நீங்களும் படித்து பாருங்கள். டிஷ்வாஷர் வந்து நிறைய வாட்டர் சேவ் பண்ணும் அப்படின்ட்டு. ஸோ இதுதான் நான் படித்தது. பட் மேபி ஒரு உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தாட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. பட் ஆனால் நான் வந்து கோயிங் ஃபார்வர்ட் இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக டிஷ்வாஷர் தான் யூஸ் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன். லைக் நைட்டு போடும் போது நாளைக்கு மார்னிங் வந்து லைக் எப்படி இருக்குது அப்படின்றத நான் கவர் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு கழிச்சு நான் லஞ்ச் மட்டும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வெளில கிளம்புவேன். ஸோ நான் அப்போ வந்து இந்த விளாக் வந்து கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பக்கத்தில் இருக்க ஒரு ஷாப்புக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே பார்த்திங்கன்னா மோஸ்ட்டாக எல்லாமே கிடைக்கும். சரி கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேஞ்சில் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா ஐக்கியாவில் இருந்தது ரேக்கு, பட் ரொம்ப காஸ்ட்லி ஆக்சுவலி அங்கே. ஸோ அதனால தான் நாங்கள் எடுக்கலை. ஸோ மீன்வாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிச்சன் ஐட்டம்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. நிறைய புது கலெக்ஷனும் வந்திருந்தது. ஸோ அப்படியே உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ட்டு.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்கு பிளேட்ஸ்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். ஸோ மோஸ்ட்டாக நான் இங்கே வாங்க மாட்டேன். ஐக்கியாவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக என்னோடய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரியில் வந்து நான் பவுல் வந்து குட்டியாக வந்து ப்ளூவில் வச்சுருந்தேன். அது வந்து சென்னையில் இருக்குது ஆக்சுவலி. இது நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்கும் இந்த பவுலுமே. பட் வீடியோவுக்கு காமிக்கும் போது அழகாக இருக்கும். ஸோ நான் இந்த ரேக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த கிச்சனில் வந்து ஷெல்ஃப் ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க, ஆர்கனைசர்ஸ். பட் நான் எது வாங்கினேன் அப்படின்றத உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணும் போது காமிக்கிறேன். ஸோ மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர் வந்து எடுக்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன்னு சொன்னதுனால இவ்வளோ லேட்டாக எடுக்கிறேன். இல்லைனா மார்னிங் நான் எழுந்தவுடனே ஃபஸ்ட்டு வேலையாக எடுத்துருவேன். ஸோ நல்லா பளபளன்னு இருக்கும், நல்லா ட்ரையாக இருக்கும் ஆக்சுவலி. நான் உங்களுக்கு டீ பாத்திரம் காமிக்கிறேன், அதுதான் மெயினாக காமிக்கணும்னு நினச்சேன். ஸோ இதெல்லாம் கூட பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் கூட நீங்கள் தாராளமாக வந்து வைக்கலாம், உள்ள ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, நல்லா க்ளீனாகி வரும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டீ பாத்திரம். இது எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்கு பாருங்கள். நல்லா ஹாட்டாக இருக்கும் வாட்டர் ஆக்சுவலி அது க்ளீன் பண்ணும்போது. ஸோ சுத்தமாக அந்த சோப்போட அந்த ஒரு எந்த தடமே அதில் இருக்காது, அந்த அளவுக்கு பளபளன்னு க்ளீன் பண்ணிடும். ஸோ பார்த்திங்கனாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஏரியாவை நம்ம வந்து செட்டப் பண்ணிடலாம். இந்த பர்டிகுலர் ரேக் தான் நான் வாங்கியிருந்தேன். ஏன்னா இது கொஞ்சம் நல்லா பெருசாக இருந்தது, அதோட ஹோல்ட் பண்ணுற அந்த ஒரு ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்தது. ஸோ இது எனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா இப்போ வந்து இன்னும் நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்கினாலும் சரி, இல்லை வெஜிடபிள்ஸ் வாங்கினாலும் இதில் வந்து வைக்க முடியும். அதனால் நான் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வாங்கிக்கிட்டேன். ஸோ தட் திருப்பி நம்ம வந்து ரீபர்ச்சேஸ் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக. ஈஸி அசம்பிளிங் தான். கீழே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து தள்ளுறதுக்கு வந்து அந்த ஒரு வீல் கொடுத்துருந்தாங்க. பட் நான் வீல் போடலை, அதை எடுத்து வச்சுக்கிட்டேன். மேபி ஃப்யூச்சரில் வேணும்னா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம மேலே வந்து வீல் வச்சோம் அப்படின்னா அது வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் உங்களுக்கு கவுண்டர் டாப்பில் வைக்கும் போது. ஸோ என்னென்னலாம் வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் இருந்ததோ அதை மட்டும் நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இவ்வளோ இடம் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிச்சம் இருக்குது. பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்குது. வர்டிக்கலாக வச்சோம் அப்படின்னா இன்னும் நிறைய ஏரியா கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த சின்ன பார்ட் ஆஃப் கவுண்டர் டாப் ஆர்கனைசேஷனோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸ் வந்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அன்டில் நெக்ஸ்ட் வீடியோ, டேக் கேர், பாய்.